எல்லா புகழும் இறைவனிக்கு. வெல்கம் டு தமிழ் ஓடிடி அப்டேட்ஸ். இன்றைக்கி நம்ம சினிமா நியூஸில் நம்ம வினய், அருண், விஜய், மஹிமா, நம்பியார், அர்ணவ், விஜய், விஜயகுமார், மனோபாலா, பானுச்சந்தர், கேபிள் சங்கர், கௌரி சங்கர், ஜாகுவார்நாத், லத்திகா, ஆஷா, அஃப்சல், அபர்ணா, பாபு, இன்னும் படிச்சுக்கிட்டே போகலாம். கிட்டத்தட்ட 65 பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் டைரக்டர் பார்த்திங்கன்னா நம்ம சரோ சண்முகம் அப்படிங்கிறவர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறார். இந்த படம் பார்த்திங்கன்னா நம்ம சூர்யா ஜோதிகாவுடைய 2D என்டர்டைன்மெண்ட் இவங்க தான் இந்த படம் தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகியிருந்தால் ஒரு 3 மாதம் ஆகியிருக்கும். என்னமோ காரணம் இந்த படம் ரிலீஸ் ஆகாமல் நின்றுட்டு இருந்திருக்கு. ரீசன் தெரியல. இந்த படம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு நம்ம அமேசான் ப்ரைமில் இதை லான்ச் பண்ணுறாங்க. அமேசான் ப்ரைமில் ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. அநேகமாக இன்றைக்கி நைட்டு 10 மணிக்கு உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். சப்போஸ் அப்படி 10 மணிக்கு கிடைக்கல அப்படின்னா 12 மணிக்கு மேலே நிச்சயமாக உங்களுக்கு நம்ம அமேசான் ப்ரைமில் அவைலபிளாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. யாரெல்லாம் இந்த படத்தை ஓடிடியில் பார்க்கணுன்னு ஆர்வமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.